உடையாது ஜி, அதான் விஷயமே. ஃபுல் டப்லாங்க சேர்த்து பாருங்க. ஹலோ வெல்கம் பேக் டு Blackmirrorvlog. ஸோ இன்னைக்கு எங்கே வந்துடுறோம்னு பார்த்தீங்கன்னா மூலக்கடையில் இருக்கிற வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ் தான் வந்துடும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் ஆஃபர் வந்து அள்ளி கொட்டிகிட்டே இருக்கிறாங்க. என்னென்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்கினா அதுக்கு வந்து மிக்சி இல்லை ஏதாவது ஒரு பொருளை வந்து ஆஃபர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படின்ற மாதிரி ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ என்னென்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படின்றத அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மூலக்கடை பிரிட்ஜ் ஏறும் போது அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷாப் வந்துடும். ஓனர் உள்ளே இருக்காங்க, நம்ம அவங்களாண்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஷாப் எங்க இருக்குது கரெக்டா? சென்னை மூலக்கடை வெங்கடேஸ்வரா என்டர்பிரைஸ் 2016 இருந்து ஷாப் இருக்கு. ஆல்ரெடி ஃபேக்டரி அவுட்லெட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஃப்ரெஷ் பீசஸ் தனி ஷோரூமா எக்ஸ்க்ளூசிவா நிறைய பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கிட்ட ஏதாவது ஆஃபர் ஏதாவது போயிட்டு இருக்குங்களா? நம்ம கடையில் எப்பயுமே ஆஃபர் தான். இப்போ ஆடி அதிரடி ஆஃபர் நிறையவே இருக்கு. ஒவ்வொரு பிராண்டா உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு மேரேஜ் எல்லா ஐட்டம்ஸும் நம்மள்ட்ட இருக்கும். அது இல்லாமல் ஃபேக்டரி அவுட்லெட்டும் பண்ணிட்டு இருக்கோம். மைனர் ஸ்கிராச்சஸ் பீஸ் அதுவும் தனி ஷோரூம் இருக்கு, ஃப்ரெஷ் தனியா இருக்கு. ஸோ உங்க எந்த கேட்டகரி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். டிவி எடுத்துட்டீங்க அப்படின்னா மல்டி செக்மெண்ட் நம்மள்ட்ட சோனி, சாம்சங், எல்ஜி, அண்ட் தென் பிபிஎல், ஹையர், ஸோ தென் டிசிஎல், மல்டி செக்மெண்ட் நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிள் தான். ஸோ பேனல்ஸை பார்த்தீங்கன்னா எல்லாமே லைவ்லேயே இருக்கும். இவ்வளோ டிவியுமே லைவ்ல இருக்குது. ஸோ ஒவ்வொரு டிவியுமே வந்து பார்த்தீங்கன்னா 100% பிராண்டட் ஒன்லி. பிராண்டட் வித்தவுட் பிராண்ட் நம்மளை பண்ணுறதே கிடையாது, பிராண்டட் தான். ஒன்லி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு 32 inches ஸ்டார்டிங் ரேஞ்ச் அப்படின்னா 7,990 கொடுக்குறோம். 30 inches பிராண்டட் டிவி, ஜெர்மன் இன்ஜினியரிங், ஓகேங்களா, ஜெர்மன் பிராண்ட் தான் நம்ம கொடுக்க போறது. ஸோ 7,990க்கு 32 inch டிவி கொடுக்குறோம். இதுக்கு வாரண்டி இருக்குதா? கம்ப்ளீட் 1 year வாரண்டி, பிராண்ட் வாரண்டி, கம்பெனி இன்ஸ்டலேஷன் வருவாங்க. ஓகேங்களா, கொடுக்குற பிராண்ட் எல்லாமே பிராண்டடா கொடுப்போம். ஒவ்வொரு பிராண்டுமே உங்களுக்கு அதே மாதிரி ஒரு 43 inches டிவி ஒன்று வாங்கினீங்கன்னா 5,000 ஒர்த் உள்ள மிக்சி ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். 43 inches டிவி ஒன்று வாங்கினீங்க அப்படின்னா என்ன பிரைஸ் வருது? 43 inches டிவி வந்து பார்த்தீங்கன்னா 22,000 ரூபாய். ஓகே. ஸோ அதுக்கு ஒரு 5,000 ஒருத்தர் மிக்சி ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன். ஓ, அதே வந்து டிஸ்கவுண்ட் மாதிரி தான் பண்ணி கொடுக்குறீங்க? கண்டிப்பா. ஒரு 55 inches டிவி எடுங்க, ஒரு 30 inches டிவியே ஃப்ரீயா கொடுக்குறேன். 55 inch டிவி ஒன்று வாங்கினா 30 inches டிவி ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். 65 inch டிவி ஒன்று வாங்கினீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறேன். 65 inches பிராண்டட் டிவி வித் வாரண்டியோட கொடுக்குறோம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா வித் வாரண்டியோட கொடுத்து அதுக்கு மினி ஃப்ரிட்ஜ் நீங்க பெட்ரூம்ல யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, ஸோ காம்பாக்டா, ஸோ டாக்டர் ரூம்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் ஒன்று அதுவும் வித் வாரண்டியோட ஃப்ரீயா கொடுக்குறேன். 75 inches வாங்கினீங்க அப்படின்னா 200 liters ஃப்ரிட்ஜ் ஒன்று ஃப்ரீயா தரேன். 65 inches வாங்குறவங்களுக்கு ஒன்னு ஃப்ரிட்ஜ் எடுக்கலாம், இல்லையா வாஷிங் மிஷின் வேணா வாஷிங் மிஷின் தரேன். ரெண்டுத்துல எதுவும் கண்டிப்பா எதுவும் எடுத்துக்கலாம். நமக்கு ஆப்ஷனல் தான், எதுவும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு டிவி வாங்குற கஸ்டமருக்கு எக்ஸ்க்ளூசிவ் தனியா. ஃபார் எக்ஸாம்பிள் 32 inches தான் டிவி வாங்க போறோம் அப்படின்னா 32 inches டிவி வாங்கினா ப்ளூடூத் ஏர்பாட் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். ஓகே, ஓகேங்களா. 1,500 ஒர்த் உள்ள ப்ளூடூத் ஏர்பாட் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். சரிங்களா, இதுமே வித் வாரண்டியோட. ஸோ இது ஆமா நிறைய கெஸ்ட் இருக்கு நம்மளை பொறுத்தளவுக்கு. அதுவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏசி வாங்கினாங்க அப்படின்னா 4,000 ஒருத்தர் ஸ்மார்ட் வாட்ச் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். 2 ஏசி வாங்கினாங்க அப்படின்னா ஒரு மைக்ரோன் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறோம். கம்பல்சரி நம்ம கடையில் எந்த பொருள் எடுத்தாலுமே கஸ்டமர் கிஃப்ட் தான். ஸோ 3 ஏசி வாங்குற கஸ்டமருக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் ஃப்ரீயா கொடுக்குறோம். சரிங்களா, இதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அதுல என்ன லீவ் நம்ம கொடுக்குறோமோ அது கரெக்டா இருக்கும். வீடியோக்கா ஒன்று சொல்லிக்கிட்டு நேரில் வந்து கொடுக்கறதா கிடையாது. நம்மளை பொறுத்தளவுக்கு ஜெனுவனா இருக்கும், பக்காவா இருக்கும், ரேட்டும் பட்ஜெட்லயே இருக்கும். ஸோ இது ஆடி அதிரடி ஆஃபர். ஸோ 18th வரைக்கும் நமக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அப் டு 30th வரைக்கும், அதாவது ஆடி 30 வரைக்குமே நம்மளுக்கு ஸ்கீம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் ஸ்மார்ட் வாட்சஸ், இந்த கெஜெட்ஸ், நமக்கு என்ன பொருள் எடுத்தாலுமே ஒரு வாஷிங் மிஷின் எடுங்களேன், ஒரு 1,500 ஒருத்தர் ப்ளூடூத் நெக் பேண்ட் ஒன்று ஃப்ரீயா ஒன்று வரும். ஓகேங்களா. இல்ல ஒரு நெக் பேண்ட் வேண்டாம், எனக்கு தோசை டவா ஒன்று கொடுத்துருங்க பிராண்டட் அப்படின்னா பிராண்டட் டவா ஒன்று கொடுத்துடலாம். இது 1000 rupees ஒர்த்து. இதெல்லாம் தனியா 1000 ரூபாய் வரும். கண்டிப்பா. நான்ஸ்டிக் டவா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்ஸ்டிக் பிளஸ் வந்துட்டு இண்டக்ஷன் பேஸ். ஆமா, அது ஒவ்வொரு பொருள் எடுத்தாலுமே நமக்கு அஷ்யூர் கிஃப்ட். ஸோ ஃப்ரிட்ஜில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டிவியில் பார்த்துருக்கப்போ எல்லா இன்ச்சஸும் நம்ம அவைலபிள் தான். 32 எடுத்துங்க, 24 inches எல்லாமே வித் பிராண்டட் கம்பெனி வாரண்டியோட வரும். ஃபுல் ஷீல்டு வாரண்டி. நாங்களே பிரிக்க போறது கிடையாது, கம்பெனி தான் பிரிச்சு காட்ட போறாங்க. ஸோ பிராண்ட்லேயே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பிராண்டட்ஸ் இருப்பாங்க, பிபிஎல், அந்த ஹையர், சாம்சங், எல்ஜி, அந்த சோனி, லாய்டு, ஹேவல்ஸ் பிராண்ட். லாய்டில் செம்ம குவாலிட்டியா இருக்கு, குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக முடியாது. லாய்ட் நல்லாவே உங்களுக்கு குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஸ்டீரியோ எஃபெக்ட் சூப்பராக இருக்கும். அந்த ஒவ்வொரு பிராண்டுமே செலக்டிவா சக்சஸ்ஃபுல் மாடலாக வச்சிருப்போம். நீங்க ஆன்லைன் செக் பண்ண கூட 1 year வாரண்டி இருக்கு, நம்மளுக்கு 2 years வாரண்டி இருக்கும். ஆமா, ஆன்லைன்ல செக் பண்ணி பாருங்க, தப்பு கிடையாது. ஆன்லைன் எக்ஸ்க்ளூசிவ் மாடல்னு சொல்லிட்டு ஒரு சில மாடல் மட்டும் தான் வெளியே வரும். நம்மளும் அப்படி கிடையாது. 80% ஸ்டோரேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப்லைன் ஸ்டோர் தான். ஸோ சேல்ஸுங்க வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன் ஸ்டோர்ல தான் 80% வியாபாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. 20% ஆன்லைன் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அதுமே ஒரு சில சர்வீஸ் ஸ்டாப்ல வந்ததுக்கு அப்புறம் திரும்ப
வந்து கடைகளை நேர்ல போய் பார்த்து வாங்குறது நல்லதுன்னு நினைச்சு கஸ்டமர் டோட்டலாவே மாறிட்டு தான் இருக்காங்க. இப்போ கெல்வினட் ஃப்ரிட்ஜ் இது கவுல் ஷேப் புது மாடல் இது. ஓகேங்களா, நியூ மாடல் லான்ச்சிங் எல்லாமே 2023 லான்ச்சிங் மாடல் இது எல்லாமே. ஓகேங்களா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஃப்ரிட்ஜ் எடுக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 rupees ஒர்த்தும் இல்லை, ஒரு குக்கர் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துட்றோம். ஓகேங்களா, ஸோ இது கூட உங்களுக்கு டவாவும் கொடுத்துருக்கோம். டவா 2 ஆப்ஷன் எது வேணாலும் எடுத்துக்கலாம் கஸ்டமர். அதே மாதிரி கலர்ஸ் வேண்டிய கலர்ஸ் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இதில் பார்த்தா லாய்டு ஹேவல்ஸ் பிராண்ட், இது குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக வேண்டாம். ஸோ அதில் ஃபுல் டப்லாம் கிளாஸஸ். ஆமாம், இப்போ எல்லாமே லேட்டஸ்ட் மாடல் தான் இது எல்லாமே. இதெல்லாம் எவ்வளோ? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் ப்ளஸ் என்னன்னு சொல்லிடுறேன் ஃபர்ஸ்ட். ஃபோம் திக்னஸ் ஜாஸ்தி. ஓகேங்களா, கூலிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக பவர் கட் ஆனாலுமே 4 to 5 years பொருள் எந்த பொருளும் கிடையாது. ஸோ அந்த அளவு ஸ்ட்ராங்காக ஒர்த்தாக இருக்கும். அந்த ஒவ்வொரு ஃபோம் திக்னஸும் நார்மலாக கொடுக்குற எம்எம்மோட வந்து டபுள் தான் கொடுத்துருப்பாங்க. மற்ற பிராண்ட் இந்த அளவு திக்னஸ் வராது. ஓகேங்களா, அதே மாதிரி வந்து வாஷபிள் கவர் தான் உங்களுக்கு. எடுத்து ரிமூவ் பண்ணி நம்ம கேஸ்கெட்டை க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அந்த அளவு ஈஸியாக சர்வீஸ் பண்ண முடியும். அந்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட் நம்ம கொடுக்கும் போதே உங்களுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் எல்லாமே சொல்லியே கொடுத்துருவோம். ஸோ இதை பார்த்தா கலர் வேரியன்ட் நிறைய இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஃப்லான் கிளாஸஸ். ஃபுல் டெஃப்லான் கிளாஸ் எடுத்து பாருங்க, உடையாது. ஓகேங்களா, இதை போட்டு அடிக்கிறேன். நிறைய பேர் வந்து உடைச்சு விளையாடுவாங்க அவங்களுக்கு. சரிங்களா, ஸோ உங்களுக்கு சின்ன கோடு கூட விழாது, அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். ஃபுல் டெஃப்லான் கிளாஸஸ்ல வித் ஆனியன் ட்ரேயோட. அதுவுமே பாருங்க எவ்வளவு குவாலிட்டியா இருப்பாங்க. ஃபுல் டச்சர் கிளாஸ். அந்த கிளாஸ்ல பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், உள்ள கிளாஸ் இருக்குல்ல, இதனால அது இவ்வளவு கலர்ஃபுல்லா கொடுத்துருக்காங்களேன்னா மெயினா டச்சர் கிளாஸ். இந்த கிளாஸ் மேல 150 கிலோ வரைக்கும் உட்கார வைக்கலாம். 150 கிலோ. ஓகேங்களா, அந்த அளவு வெயிட் தாங்கும். அந்த அளவு குவாலிட்டிக்கு பார்க்கவே ராயல்ட்டியா இருக்கும். வித் எல்இடி லைட்டோட கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, ஆமா. ஸோ நம்ம கடையில பொறுத்த அளவுக்கு ஒன்னு டெமோ மட்டுமே கொடுக்க மாட்டோம். பிளஸ் ஆர் மைனஸ் எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது, ஒரு ப்ராடக்ட் வேணா எந்த அளவு எக்ஸ்பிளேஷன் கொடுக்குங்கிறத கிளியர் கட்டா கொடுத்துருவோம் நம்ம. ஓகேங்களா, அது மாதிரி வேர்ல்பூல்ல வந்து புது மாடல். இது எல்லாமே ஐஸ் மேஜிக் பவர் கூல்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தா ரொம்பவே ஃபெமிலியரான மாடல் இந்த மாடல். ஸோ வேர்ல்பூலை பொறுத்த 100 years பிராண்ட்னு சொல்லலாம். இது 101வது வருஷம். அது அமெரிக்கன் கம்பெனி. இது 101 வருஷம். அது ஆமா ரன்னிங். ஆமா, ஸோ இது வரைக்கும் வேர்ல்பூல் தெரியாத ஆளே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவு வேர்ல்பூலோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும். இது ஆனியன் ட்ரேயோட இருக்க மாடல். இதுல இன்னும் நிறைய கலர் வேரியன்ட் இருக்கு. எனக்கு சிங்கிள் டோர்ல நல்லா பெருசா வேணும், லார்ஜஸ்டா வேணும் அப்படின்னா தாராளமா இந்த மாதிரி போகலாம். டபுள் டோர் வேண்டாப்பா, டபுள் டோர் ஆட்டோமேட்டிக் கொஞ்சம் டபுள் டோர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆவாங்க. சிங்கிள் டோர்ல பெருசா வேணும் அப்படின்னா டைரக்டா சிங்கிள் டோர் இந்த மாதிரி போகலாம். இதுமே வித் ஆட்டோ டிஃப்ராஸ்ட், டபுள் டோர் மாதிரியே ஆட்டோமேட்டிக்கா டிஃப்ராஸ்ட் ஆகும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட்ல செக் பண்றதோட 2000 ரூபாய் வந்து நம்மளுக்கு கம்மியா இருக்கும். பிளஸ் கிஃப்டோட. இந்த பெரிய மாடல்ஸ் ஹை எண்ட் மாடல்ஸ் எல்லாம் போறோம் அப்படின்னா ஒன்ஸ் குக்கர் கொடுக்கறதோட இல்ல, குக்கர் இல்லைன்னா உங்களுக்கு மிக்சி ஒன்று ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஆஃபர்ல. ஓகேங்களா, அதே மாதிரி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ்ல யூஸ்வலா எல்லா கம்பெனி 1 year வாரண்டி கொடுப்பாங்க. இதுக்கு நம்மளுக்கு 2 years கொடுக்குறாங்க. யூஸ்வலா எல்லா கம்பெனி பாத்தீங்கன்னா 1 year வாரண்டி கொடுப்பாங்க. இது வோல்டாஸ் டாடா பிராண்ட். இது பெக்கோங்கிறது டாட்டாவோட பிராண்ட் தான். அது டாட்டா நல்லாவே தெரியும் எந்த அளவு ஃபேமஸ் ஆனாங்கன்னு. ஏன்னா கொரோனா டைமிங்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹெல்ப்ஃபுல்லா பண்ணி அவங்க ரொம்பவே ஃபேமஸ். அந்த குவாலிட்டியும் காம்ப்ரமைஸ் ஆகல, நல்லாவே சக்சஸ்ஃபுல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அதை வச்சுதான் இந்த பிராண்டை ட்ரஸ்டடா பண்ண எங்களுக்கு தோணுச்சு. இது மெயினா ஸோ ஒருத்தவங்க பண்றாங்க அப்படின்னா அதை எப்பயுமே நம்ம இன்னும் ஆதரிச்சு பண்ணணும் கண்டிப்பா. சரிங்களா, ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா 10 years கம்ப்ரஸர் வாரண்டி, அந்த கம்ப்ளீட் வாரண்டி 2 years, அடிஷனல் 1 year. நாங்க எல்லா கம்பெனி 1 வருஷம் கொடுக்குறாங்க, 2 வருஷம் கொடுக்குறாங்க. ஸோ அதெல்லாம் பிளஸ். ஓகேங்களா, அப்ப அதாவது பாத்தீங்கன்னா அந்த எல்ஜில கவுல் ஷேப் புது மாடல்ஸ். இது எல்லாமே நியூ மாடல் அரைவல்ஸ் தான். அந்த ஹையர்ல வந்து பாத்தீங்கன்னா பர்பிள் கலர்ல இருக்கும். பர்பிள் வித் மேட் பினிஷிங்ல இருக்கும். ராயல்ட்டியா இருக்கும். சிங்கிள் டோர்ல காம்பாக்டா ராயல்ட்டி வேணும்னா தாராளமா அதை எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜஸ் எடுத்தீங்கன்னா சிங்கிள் டோர் ஸ்டார்டிங் ரேஞ்ச் அப்படின்னா 11,990 இருந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜஸ் இருக்கு. ஓகேங்களா, அது கம்பல்சரி என்ன பொருள் கிஃப்ட் வாங்கினாலுமே கம்பல்சரி கிஃப்ட் உண்டு. பேசிக் மாடல் ஒரு சில தான் நம்ம இதெல்லாம் நெட் ரேட்டே கொடுத்துருவேன். ஒரு சில மாடல்ஸ் வந்து கிஃப்டோட கொடுத்துருவோம். அதில் ஓகேங்களா, எது பேசிக் மாடல் நெட் ரேட் கொடுத்துருமா நெட் ரேட் கொடுத்துருவோம். பிளஸ் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏன்னா இதுல வந்து நெட் ரேட் வாங்கிட்டு இதுக்கு ஒரு மிக்சி கொடுங்க நல்லா கொடுக்க முடியாது. என்ன கொடுக்க முடியுமோ அதை கண்டிப்பா கொடுத்துருவேன். அந்த எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சரிங்களா, என்னோட ஏன்னா இந்த மாதிரி எல்லாமே பண்ண முடியுது அப்படின்னா என்னோட லாபத்தை குறைச்சிக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஓகேங்களா, ஹோல்சேல் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்க இருக்கிற நியர்பை ஷாப்க்கு நான் சப்ளையர். ஸோ அதனால அவங்களுக்கு வந்து கஸ்டமருக்கு உங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது 300 ரூபாய் ரேட்டு தான் இருக்கும். ஸோ எனக்கு ரேட் கம்மியா இருக்கும். அதான் விஷயம். இதெல்லாம் எவ்வளவு வருது? ஓகேங்களா, இதெல்லாம் வந்து மார்க்கெட் நீங்க செக் பண்ணா 14,000 அந்த ரேஞ்ச் வரும். நானா ஜஸ்ட் உங்களுக்கு 13,500 கொடுத்துட்டு இருக்கோம். எல்ஜி அந்த சாம்சங் மல்டி செக்மெண்ட் நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிள் தான். இது ஃபுல்லா இப்போ சிங்கிள் டோர் பார்த்துருக்கோம். அடுத்து டபுள் டோர் பார்க்கலாம் வாங்க.
டபுள் டோர்லுமே பாத்தீங்கன்னா மல்டி வேரியன்ட் இருக்கு. அதுவுமே கெல்வினேட்டர் மொத வந்து ஃப்ரிட்ஜஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கெல்வினேட்டர் வேர்ல்பூல் கெல்வினேட்டர் ஒன்னா வந்து இது எலக்ட்ரானிக்ஸ் டைம் வந்துச்சு இல்லையா? ஆமா மொத யார் ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்ணிருக்காங்க அது கெல்வினேட்டர் ஃப்ரிட்ஜா தான் இருக்கும் அது. சரிங்களா? ஸோ அந்த பாருங்க இதெல்லாம் ஃபுல் செம்மையா இருக்கும் குவாலிட்டி. ஃபோம் திக்னஸ் ஜாஸ்தி, எவ்வளோ இந்த அளவு திக்னஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. பவர் கட்டாலும் கூலிங் ஸ்டாண்ட் பை ஆகும். இது எல்லாமே வித் பட்ஜெட் கொடுத்துட்டு இருக்கோம் வித் கிஃப்டோட எவரி பர்ச்சேஸ். ஆமா மேட் ஃபினிஷிங், அது ஜெர்மன் ஸ்டீல் சொல்லுவோம். அது ஜெர்மன் ஸ்டீல் சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்பா ஸ்டீல் சொல்லுவோம். இது மேட் 20 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்காங்க பாருங்க. 20 இயர்ஸ் வாரண்டியோட சாம்சங்ல கொடுத்துருக்காங்க. இது டபுள் டோர். நிறைய வேரியன்ட் இருக்கும் நம்மள்ட்ட. கலர் வேரியன்ட் நிறைய இருக்கும். ஜஸ்ட் டிஸ்பிளேல உங்களுக்கு கம்மியா இருக்கும். இங்கே ஒரு 15 ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஃப்ரிட்ஜ் சிங்கிள் டோர் எடுத்தீங்கன்னா 40 ஃப்ரிட்ஜ் இருக்கும். ஃபுல்லா டிஸ்பிளே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கும். அந்த பிரான்ச் இது ஒண்டி தானா? ஒரே இடம் தான், சென்னை ஒரே இடம் தான் இந்த பிரான்ச். இது ஹையர்ல இவங்களும் அதை பாரு கொஞ்சம் அட்வான்ஸா எல்லா கம்பெனி ஒரு வருஷம் கொடுக்குறாங்க, 2 வருஷம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து கம்பரசன் வந்து பாத்தீங்கன்னா 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்காங்க. நியூ மாடல் அரவேஸ் அது எல்லாமே. ஸோ இதுல வந்து ஃபுல் டப்ளாங் கிளாஸஸ். அந்த டப்ளாங் கிளாஸ் இதெல்லாம் லைட் ஸ்கிராச் இந்த மாடல் வேர்ல்பூல்ல. ஓகேங்களா? ஸோ ராயல்ட்டியா இருக்கும். பிளாக் கலர் ஒரு ராயல்ட்டி இருக்கும். ட்ரிபிள் டோர் இதுதான் மெயினா சொல்ல வந்தது. ட்ரிபிள் டோர்ல 5 ஸ்டார் ரேட்டிங். 5 ஸ்டார் அதாவது 2015ல பெஸ்ட் டெஸ்டினேஷன் அவார்டே வாங்கின ஃப்ரிட்ஜஸ் இது. ஓகேங்களா? பவர் கன்சம்ஷன் இருக்கு. இப்ப இருக்க எக்கனாமிக்கு பவர் தான் மெயின். ரொம்பவே பவர் கன்சம்ஷன் கம்மியா வேணும், ரொம்பவே கம்மியா வேணும் அப்படின்னா டைரக்டா இது போலாம் நீங்க ட்ரிபிள் டோர்ல. ஓகேங்களா? 5 ஸ்டார் 1 2 and then 3 டோர் வரும். ஓகேங்களா? 3 டோருமே இருக்கு. நார்மல் ஃப்ரிட்ஜ் இது யூஸ் பண்றதுக்கு என்ன பிளஸ் அப்படின்னா மெயினா பவர் கன்சம்ஷன், கரண்ட் பில்லு கம்மியா இருக்கும். அதான் இதுல பிளஸ்ஸே. நார்மலா இருக்கிறதோட ஒரு மடங்கு கம்மியாவே இருக்கும். இதுல 10 யூனிட் ஓடுது மத்ததுல அப்படின்னா இதுல 5 யூனிட் ஓடும். பாதி. ஸோ ட்ரிபிள் டோர் பார்த்துருந்தா அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஹையர்ல வந்து பார்த்தீங்கன்னா லான்ச்சிங் புது மாடல் டப்ளாங் கிளாஸ் 18 கன்வெர்ட்டபிள். இந்த ஃப்ரிட்ஜை ஃப்ரீசரை எப்படி வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு மாதிரி யூஸ் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கீழே ஃப்ரீசரு மேலே ஃப்ரிட்ஜு கீழே ஃப்ரீசர் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ மேலே இருக்கிறத ஆஃப் பண்ணி கீழே ஃப்ரீசர் மட்டும் யூஸ் பண்ணலாம். மேலே இருக்கிறத ஆஃப் பண்ணி கீழே ஃப்ரிட்ஜ் மட்டும் யூஸ் பண்ணலாம். டோட்டலாக ஃப்ரிட்ஜ் ஆக்கலாம். அதன் மேலே வந்து ஃப்ரிட்ஜு கீழே ஃப்ரீசரை மேக்ஸிமம் கூலிங்க்கு கொண்டு வரலாம். டோட்டலாக ஃப்ரீசரை கொண்டு வரலாம். அந்த மாதிரி கெப்பாசிட்டியில் கொண்டு வரலாம் உங்களுக்கு. அதே சமயம் மேலே ஃப்ரீசர் வித் ஃப்ரிட்ஜ் மைனூட்ஸ். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி குவாலிட்டி, அதாவது என்ன ப்ராடக்ட் நம்ம உள்ள வைக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு கொண்டு வரலாம். ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ லாயிட்டியாக இருக்கு பாருங்க. இதுவுமே ஃபுல் டச்சர் கிளாஸஸ் தான். நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா 150 kg வரைக்கும் வெயிட் தாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு குவாலிட்டியாக இருக்கும். பாட்டம் மவுண்ட் ஃப்ரீசர்னு சொல்லுவது ஃபுல் ராயல்ட்டியா இருக்கும். அதுல ஏதாவது குக்கர் மூடி எடுத்து தான் அடிச்சோம். ஓகேங்களா? இங்க பாருங்க உடையாதுச்சு, அதான் விஷயமே. ஏன்னா அதுக்கப்புறம் அந்த மேட் பினிஷிங்ல ஹையர்ல புது மாடல்ஸ் இதெல்லாமே ஃபுல் டப்ளாங் கிளாஸஸ் தான் இதுவுமே. ஓகேங்களா? அது மாதிரி 20 இயர்ஸ் வாரண்டியோட வித் ஆனியன் ட்ரையோட. சரி, நார்மலா டபுள் டோர் வந்து பாத்தீங்கன்னா ஆனியன் ட்ரையோட வராது. புது மாடல் வந்து ஆனியன் ட்ரையோட சாம்சங்ல கொடுத்தாங்க வித் 20 இயர்ஸ் வாரண்டியோட. பார்க்கவே ராயல்ட்டியா இருக்கும். பர்பிள் கலர் எல்லாத்துக்கும் பிடிச்சமான கலர். ரெண்டு ட்ரே வரும். அது சில்லர் ட்ரே, இந்த ஐஸ் கியூப் ட்ரே தனியா ஷெல்ஃப் வரும்ல, அது மேல அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். உள்ள பேக்கிங்ல வச்சிருக்காங்க பாருங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பார்க்கலாம். வாஷிங் மிஷின் டாப் லோட் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் 13,500 ரூபாயில இருந்து இருக்கு. ஆட்டோமேட்டிக் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். நம்ம கடையில் எல்லா பொருள் எடுத்தாலும் கிஃப்ட் தான் ஆச்சு. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வேர்ல்பூல் இருக்கு. வேர்ல்பூல் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் இன்வெர்டர்ல 7 kg வாஷிங் மிஷின் எல்ஜி, அண்ட் தென் சாம்சங். இது எல்லாமே டிஸ்பிளே பீசஸ் தான். உங்களுக்கு குடோன்ல ஸ்டாக் ரெடியா இருக்கும், எதுனாலும் கொடுத்துலாம். அதே மாதிரி வந்து பாஷ் இம்போர்ட்டர் மாடல் வித் ஸ்மார்ட் டோர் ஆப்ஷனோட. ஓகேங்களா? வித் ஸ்மார்ட் டோர், வித் ஜெர்மன் இன்ஜினியரிங், ஃபுல் டப்ளாங் கிளாஸஸ். ஸோ குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக முடியாது, அந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்கும். ஏறி நின்னாலும் ஒன்றாகாது. ஸோ பசங்க தான் ஏறி நிற்க வச்சிருவேன். சரிங்களா? அது மாதிரி லாய்டு ஹேவல்ஸ் பிராண்டு. ஹேவல்ஸ்ல பொறுத்தவரைக்கும் இப்போ நல்ல ஃபாஸ்ட் சர்வீஸ், குவாலிட்டி சூப்பராக இருக்கு. ஒவ்வொரு மாடலும் புது மாடல்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு. ஹேவல்ஸ்னா புது பிராண்டு கிடையாது, ஹேவல்ஸோட லாய்டு. ஓகேங்களா? ஸோ ஹேவல்ஸ் கம்பெனி லாய்டு பிராண்டு இப்போ வரைக்குமே சரி. ஹேவல்ஸோட ஒரு பிராண்டு கூடமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியரே கிடையாது. ஸோ கொடுக்குற மாடல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் மாடல்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி ஒர்த்தபிள் மாடல்ஸ் நம்மள்ட்ட இருக்கிறது எல்லாமே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கெல்வினேட்டர் வாஷிங் மிஷின்ல பட்ஜெட்ல ஒரு கெல்வினேட்டர் வாஷிங் மிஷின் 6.5 kg ரெடி ஸ்டாக்ஸ் இருக்கு. அந்த பார்த்தீங்கன்னா அதுலேயே 7 kg 7 kg இருக்கு பாருங்க. இது ஃபுல் டப்ளாங் கிளாஸ், ஸ்மார்ட் டோர் ஆப்ஷன் 7 kg மாடல். இது எல்லாமே நியூ மாடல் அரவில்ஸ் தான். மாடல் நமக்கு வேரியன்ட் ஆஃப் நிறைய மாடல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். எல்லாமே உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேஞ்ச் அப்படி பார்த்தீங்கன்னா 13,500 ரூபாய் சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த மாடல் 7 kg எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் 15,500 கொடுக்குறோம். மார்க்கெட்ல எங்க செக் பண்ணாலும் 16,500 ரூபாய் 18,000 வரைக்கும் பில்லிங் ஆகும். ஓகேங்களா? இது 7 kg.
அந்த வேர்ல்பூல்ல 7.5 kg 1 to 3 மிஷின்லாம் ஃபர்ஸ்ட் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் மாடல் 1 2 3. ஸோ ஈஸியாக அவங்க ப்ரோக்ராம் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 12 ப்ரோக்ராம் ஆப்ஷன். இதை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எந்த ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் இருந்தாலும் பர் டே வந்து 3 times வாஷிங் மிஷின் போடலாம். 1 hour to half an hour கேப் விட்டு போடணும். அதில் சஜெக்ஷன் அதுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்த எல்லாமே டேரெக்டாக ரொம்ப நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. அதே மாதிரி 360 டிகிரி ப்ளோ வாஷ், இதுவுமே வித் ஸ்மார்ட் டோர் வித் இன்பில்ட் ஹீட்டரோட மாடல். இன்பில்ட் ஹீட்டர் மாடல் போது உங்களுக்கு ஸ்டீம் வாஷிங் வந்து வெள்ளாய் துணி துவைக்கிற மாதிரி ஹாட் வாட்டர் வித் ஸ்டீம் வாஷ்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, ஹாட் வாட்டர் ஆப்ஷனோட இருக்கும். வார்ம் ஹாட்டு அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹாட் வாட்டர் வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஸோ ஒயிட் துணிலாம் உங்களுக்கு அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும். கலர் ஃபேடிங் ஆகாது. உங்களுக்கு ஹாட் வாட்டர் மினிமம் டெம்பரேச்சரில் ரன் ஆகிட்டு இருக்கும். எல்லா வாஷிங் மிஷினும் 180 டிகிரி ரொட்டேஷன் ஆகுது. 360 டிகிரி ரொட்டேஷன் போது வாஷிங் டபுள் த குவாலிட்டி இருக்கும். ஓகேங்களா, இதுதான் இதுல பிளஸ்ஸே. வேர்ல்பூலை பொறுத்த வரைக்கும் இதுல 9 kg நம்மள்ட்ட அவைலபிள் தான். இது 7 kg நம்ம 9 kg இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐஏபி வாஷிங் மிஷின். ஐஏபி வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் யூஸ்வலாக எல்லா கம்பெனியும் 1 year 2 years கொடுப்பாங்க, 3 years கூட கொடுப்பாங்க. ஆனால் ஐஏபி ஒருபடி மேலே 4 years கொடுப்பாங்க. ஸோ இந்த கம்பெனியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா 10 years ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு ஐஏபியில் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அந்த 4 years கம்ப்ளீட் வாரண்டி கொடுத்து 10 years மோட்டர் வாரண்டி கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து எல்ஜியில் 7.5 kg இந்த ஸ்மார்ட் டோர் ஆப்ஷனோட இருக்கும். இது எல்லாமே ரொம்ப தெரிஞ்ச மாடல் தான். அந்த டைமண்ட் ரூம் 3 ரூம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே செமி ஆட்டோமேட்டிக்காக நிறைய வேரியன்ட் இருக்கு. இதில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வோல்டாஸ் பெக்கோ 8.2 kg வோல்டாஸ் பெக்கோல அது போத் மோட்டர் 5 years வாரண்டி. ஸோ எல்லா கம்பெனி நீங்கள் செக் பண்ணாலுமே வாஷ் மோட்டர் மட்டும் தான் 5 years கொடுப்பாங்க. இல்லை ஸ்பின் மோட்டருக்கு சேர்த்து 5 years கொடுக்குறாங்க. அதான் அதில் ப்ளஸ். அதான் பார்த்தா லாய்டு வந்து பார்த்தீங்கன்னா புது மாடல் அரவில்ஸ் எல்லாமே. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. 7.5 kg வித் லார்ஜஸ்ட் டம்மு, ஃபுல் பாடி நல்லா திக்னஸ் குவாலிட்டியாக இருக்கும். அந்த 7.5 kg இது. ஓகே, அதே மாதிரி ஃபுல் டஃப்லாங் கிளாஸஸ் இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டி இருக்கும். ஸோ குவாலிட்டிக்கு வந்து காம்ப்ரமைஸ் ஆக முடியாது, அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும் ஃபுல்லாகவே. வாஷிங் மிஷின் செமி போட்டு தான் ஆட்டோமேட்டிக் பார்த்தோம். அந்த ஃப்ரண்ட் லோட் பார்க்கணும். ஃப்ரண்ட் லோடில் பாஷ் இருக்குது. பாஷில் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் இன்ஜினியரிங். இது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் காம்ப்ரமைஸ் ஆக முடியாது, அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டி இருக்கும். ஸோ பாஷோட ரொம்ப பெரிய இருக்கு நிறையவே. அதேமாதிரி பாஷ் மிக்ஸி எங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ரன்னிங் தான். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே சக்ஸஸ்ஃபுல் ரன்னிங்னால உங்களுக்கு பாஷ் நாங்கள் விடவே மாட்டோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜியில் வந்து டைரக்ட் டிரைவ் மாடல் இது, ஸ்மார்ட் இன்வெர்டர் மாடல் இது. அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்லும் புது மாடல் இது அரவேல் தான் எல்லாமே. அண்ட் பார்த்தீங்கன்னா ஐஎம்பியில் 4 years கம்ப்ளீட் வாரண்டி, 10 years மோட்டர் வாரண்டி. ஸோ நம்மள்ட்ட இருக்கிற மாடல்ஸ் எல்லாமே ஹைஃபை மாடலாக இருக்கும். ரேட்டு மார்க்கெட்டை செக் பண்ணால் கூட இருக்கிறதுலே பட்ஜெட்டில் கிடைக்கும். இதுக்குமே 4,000 ஒர்த்தில் கிஃப்ட் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஸோ ஏசியிலுமே பார்த்தீங்கன்னா நம்ம 18 பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஏசியில் இந்த தடவை சம்மர் சீசனில் நல்ல சேல் கொடுத்தாங்க. கஸ்டமர் ஆதரவு ரொம்பவே நல்லா இருந்தது. அதுலேயுமே எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா 3 பிராண்ட் டாப் அண்ட் பிராண்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ ஹையர் பண்ணியிருந்தோம், வோல்டாஸ் பண்ணியிருந்தோம், அந்த லாய்ட் பண்ணியிருந்தோம், ஸோ கேரியர் பண்ணியிருந்தோம். ஸோ உங்களுக்கு டாப் மோஸ்ட் எல்லா பிராண்டையுமே நம்ம பண்ணோம். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் லைஃப் டைம் வாரண்டி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல் மாடல் நிறைய ஆஃபரில் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா பிபிஎல் நல்ல ஆஃபரில் இருக்குது. ஸோ உங்களுக்கு மல்டி செக்மெண்ட் ஏசி எடுத்திங்கன்னா 18 பிராண்ட் நம்மள்ட்ட இருக்குது. ஹையர், அந்த கேரியர், வோல்டாஸ், பேனசோனிக், டைக்கின், அந்த மிச்சிபிஷி, ஸோ கெல்வினேட்டர், ஓஜி, ஸோ எல்லாமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கமர்ஷியல் பேஸுக்கு ஒரு 5 ஏசிஸ் ஒரு லார்ஜ் இருக்கட்டும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் ஹவுஸ், ஸோ அந்த மாதிரி பல்க் ஆர்டர் வேணாலும் உங்களுக்கு டேரெக்டாக வாங்க, விசிட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இருக்கிறதுலே மார்க்கெட்டில் ரொம்பவே பெஸ்ட் ரேட்டாக கொடுத்துட்ருக்கோம். அந்த குவாலிட்டி காம்ப்ரமைஸ் ஆக முடியாது, சக்ஸஸ்ஃபுல் மாடலாக கொடுப்போம். உங்களுக்கு எது எக்கனாமிக்கோ பவர் சேவிங்ஸ் ஆகுதோ அதை செலக்டிவாக நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு பிராண்டுமே சக்ஸஸ்ஃபுல் மாடல்ஸ் தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அச்சீவ்மெண்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதுக்கான அச்சீவ்மெண்ட்ஸ் தான் இதெல்லாமே. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் டீலருக்கான அவார்ட் கொடுத்தது 2023 மாடல் இருக்குது. அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேரியரில் கொடுத்தது, அந்த லாயரில் கொடுத்துருக்கிறது, அந்த ஐடிஎஃப்சி பேங்க்கில் கூடவே நம்ம அவார்டு வாங்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்களோட சர்வீஸ் தான் எங்களுக்கு மெயின். அதுக்கு கொடுக்குற ப்ராடக்டோட சர்வீஸ் சப்போர்ட்டும் நல்லா இருக்குங்கிறது நம்ம ரொம்ப ட்ரஸ்டபுளாக நினைப்போம். ஸோ வந்து இந்த ஷாப்பில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் என்னென்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க அப்படின்றத. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதன்றதுனால நிறைய ஆஃபர் வாங்கி அப்படியே அள்ளி கொட்டுறாங்கன்னு கூட சொல்லலாம். அப்படியே கண்டிப்பா. ஸோ ஒரு பொருள் வாங்கினா ஒரு பொருள் இலவசம் அப்படின்ற மாதிரி வாரி கொடுத்துட்டே இருக்கிறாங்க. வந்து இந்த கடையில வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க. லவ் யூ ஆல். நம்ம நெக்ஸ்ட்